ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு டிராக்டர் குபோட்டா செல்ஃப் எடுக்கல, என்ன ஃபால்ட்டுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் கேரியர் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபியூஸ் கேரியர் வந்து ஸ்டார்டர் ரிலேக்கு ஒன்று இருக்குது, ஃபியூஸ் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது 5ஆம் நம்பர் ஃபியூஸ் வந்து செல்ஃப் ரிலே. இந்த ஃபியூஸ் வந்து கரெக்டாக இருக்குது. வேறு என்ன ஃபால்ட்டுங்கிறத பார்ப்போம். இந்த வண்டியில் செல்ஃப் ரிலே வந்து இந்த மீட்டருக்கு பின்னால் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை வந்து நம்ம கழட்டணும். இந்த பாக்ஸை கழட்டுறதுக்கு இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீழே சென்டரில் ஒன்று, சைடில் ஒன்று, அந்த சைடில் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாம் கழட்டி என்ன ஃபால்ட்டுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக செல்ஃப் எடுக்குது, சாவியில் இருந்து எடுக்கலை. சாவி செட்டும் நல்லாயிருக்கு. இதுக்குள்ளே ரிலே எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். மீட்டர் பாக்ஸு தான் இதை கழட்டணும். இதை கழட்டிட்டு எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரிலே கொடுத்துருக்காங்க. இந்த ரிலே நல்லா இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டர் பாக்ஸு கழட்டுறதுக்கு ஸ்டேரிங் கழட்டணும். ஸ்டேரிங் கழட்டினா தான் இது வெளியே வரும். ஸ்டேரிங் கழட்டி வெளியே எடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ரிலேயும் உள்ளே தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வந்து வெளியே வரல. இந்த கவரை தூக்கி அப்படியே ரிலே வேறு மாற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரிலே எடுத்துருக்கோம், செல்ஃபுக்கு உள்ளது. இதை செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிலே செக் பண்ணிட்டோம். இந்த ரிலேவும் நல்லா தான் இருக்குது. சாவிக்குள்ள லைன் தான் எங்கேயோ கட்டாக இருக்குது. எங்கே இருந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம சாவி செட்டை கழட்டியிருக்கோம். சாவி செட்டில் பார்த்தீங்கன்னா இது சிவப்பு மெயின், இந்த வெள்ளையும் இந்த ரெட்டு வித் எல்லோ, இது வந்து ரெண்டுமே செல்ஃபுக்கு இருக்குது. இது வந்து சாவி கரண்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 4 வயர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா சாவி மாட்டுற ஷாக்கெட்டில் வந்து 3 வயர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெட்டு மெயின், இது சாவி கரண்டு. இந்த வெள்ளை வந்து சாவி. அடுத்தது இந்த பிளாக் வித் ப்ரௌன் வந்து செல்ஃபுக்குள்ளது. அந்த வயர் தான் வந்து இதில் வருது செல்ஃப் ரிலேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபுக்கு இந்த ஒயிட் வயர் தான் கரண்ட் வருது. இந்த ரெட்டு எல்லோவில் வந்து செல்ஃபு வரல. அதனால் இந்த சாவி செட்டில் ஃபால்ட் இருக்குது. நம்ம இதே சாவி செட்டு வந்து இந்த ரெட்டு வித் ஆரஞ்சு எல்லோவுக்கும் இந்த ஒயிட்டுக்கும் லிங்க் பண்ணுறோம். ஏன்னா அங்கே ஷாக்கெட்டில் வந்து 3 வயர் இருக்குது. இது லிங்க் பண்ணாலே நமக்கு வந்து செல்ஃபு கரெக்டாக எடுக்கும். நம்ம இந்த சாவி செட்டும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம லிங்க் பண்ணி செல் போட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒயிட்டும் ரெட் வித் எல்லோ கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு டேப் அடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டேப் அடிச்சிட்டோம். வாங்க மாட்டி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாவி மாட்டியாச்சு. இப்போ செல் போட்டு பார்க்கலாம். செல் போடுப்பா தம்பி ரவி, செல் போடு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் செல்ஃப் எடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.